கெடாக்கறி விருந்துக்கு சாப்பிடுற மாதிரி டேபிளுக்கு வெயிட் பண்றதுல இருந்து இங்க பார்சலுக்கும் இவ்வளவு பெரிய லைன் தான். இந்த கூட்டம் எல்லாமே இவங்களோட பரோட்டாவுக்கும் இவங்களோட சால்னாவுக்கும் தான். இந்த ஊர்ல போயிட்டு நல்ல ஹோட்டலா சொல்லுங்க, நீங்க யார்கிட்ட கேட்டீங்கனாலும் இந்த ஹோட்டல தான் கை காட்டுவாங்க. பல வருஷமா தனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை வச்சு வேற லெவல்ல பண்றவங்க தான் நம்ம பெருந்துறையில இருக்கிற லட்சுமி விலாஸ். மட்டன் சிக்கன் சொல்லிட்டு ஏகப்பட்ட நான்வெஜ் இருந்தாலும் நாங்க போகும்போது நாட்டுக்கோழியும் காடையும் தாங்க இருந்துச்சு. நாட்டுக்கோழி அவ்வளவு சாஃப்டா சாப்பிடறதுக்கே பிரமாதமா இருந்துச்சுங்க. பரோட்டாவோட ட்ரை பண்ணும்போது பயங்கரமா இருந்துச்சு. அடுத்தது அவங்களோட காடை தாங்க ட்ரை பண்ணி பார்த்திருந்தோம். நல்லா சுருக்குன்னு காரமா பண்ணிருந்தாங்க. இவங்களோட மெயினே இவங்களோட பரோட்டாவும் சால்னாவும் தான். சால்னாவை நிறைய ஊத்தி பரோட்டால ஊற வச்சு கெட்டி சட்னியோட வச்சு அடிச்சு பார்த்தா அமர்க்கலங்க. லாஸ்டா இவங்கள்ட்ட ஒரு தோசையோட நான் முடிச்சிட்டேங்க. நீங்களும் அந்த பக்கமா போனீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணவங்க எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லிருங்க.